கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு எது மாதிரி கதைக்களம் கொண்டு போவாங்கன்னு ப்ரெடிக்ஷன் வீடியோ தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து பாருங்கள். கார்த்தி தாலி கட்டும் போது வேணாங்கிற மாதிரி தடுக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு, ஏன் இது மாதிரி பண்ணுறீங்கிற மாதிரி சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கேட்குறாங்க. இருப்பினும் வந்து தீபா எதுவுமே சொல்லாமல் எனக்கு இந்த வாழ்க்கையும் வேணாம் இந்த தாலியும் வேணாங்கிற மாதிரி மூச்சுக்கு நேரம் பேசிடுறாங்க. அபிராமி அம்மா ரொம்ப வந்து இவ்வளோ நேரம் மனம் வந்து இறுக்கமாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப மனசில் வந்து சந்தோஷம் தாங்கலை. தீபாவே வாய் நிறைய இது மாதிரி சொல்லிட்டா, என்னை கைவிடலைங்கிற மாதிரி அபிராமி அம்மா கேவலமாக அந்த இடத்துல மனசில் வந்து நினைக்கிறாங்க. அவளே வேணான்ட்டா, எதனால் அவள் இப்படி சொல்லியிருப்பா? கார்த்திக்கு தகுதி தராதங்கெல்லாம் தெரிஞ்சிருக்க போல இருக்குது. தீபாவுக்கு இவ்வளோ நாளாக நான் சொன்னது இப்போ தான் புரிஞ்சிருக்க போல இருக்கு. வாங்க இங்கேருந்து கிளம்பலாம், எதுக்குமா இது மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து எத்தனையோ வாட்டி தீபா கிட்ட பேசி பார்க்குறாங்க. எதுவுமே வேலைக்கு ஆகலைன்னு சொன்னோன்னா தர்மலிங்கமே வந்து இவ்வளோ காசு பணம்லாம் செலவழித்து வட்டிக்கு வேணால் பணம் வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்லை. தீபா அவள் வாழ்க்கையில் அவளே மண்ணலி போட்டுக்கிட்டா. இவ்வளோ நேரம் வந்து தீபாவை சுற்றி எல்லாரும் வந்து பாலாக்குனாங்க. இப்போ அவளே போதும், வா இங்கேருந்து போகலான்னு சொல்லி எல்லாருமே கடந்து போகிறாங்க. கார்த்தி வந்து வீட்டில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, எதனால தீபா இது மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்ச காரையே நிறைவேறிடுச்சு. ஐஸ்வர்யாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா அது, நம்ம ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பார்த்தோம், அருணாச்சலத்தையும் அனுப்பிச்சி வைக்கிறான்னு கூட முடிவு பண்ணோம். பாலில் அது வந்து அந்த குழந்தை தட்டி விட்டுருச்சு. யதார்த்தமாக நடந்த விஷயமாகவே இருக்கட்டும். அப்படி இருக்கிற சூழ்நிலை தீபாவே கட்ட கடைசியில் இது மாதிரிலாம் சொல்லணும். ஒன்றுமே இல்லையே, தீபா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம மூலியமாக வரணும், ஒருவேளை அபிராமி அம்மா மூலியமாக வரணும். அப்போனா அபிராமி தான் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டே வந்து அபிராமி அம்மா ரூமுக்கு போகிறாங்க. அத்தை எனக்கு ஒரு சந்தேகம், கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் எதுவும் சொல்லிட்டீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா என்ன சொல்கிற, நானும் எதுவும் சொல்ல, உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா? அத்தை இந்த வீட்டில் 2 பேர் தான் இருக்கும், ஒன்று நான் சொல்லியிருக்கணும் இல்லை நீங்கள் சொல்லியிருக்கணும், அது அடிப்படையில் தான் வந்து கேட்டேன். தேவையில்லாமல் ஐஸ்வர்யா என்கிட்ட இது மாதிரிலாம் பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதான்னு சொல்லி அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து ரூம் விட்டு வெளில போகிறாங்க. கார்த்தி இவ்வளோ நேரம் யோசிச்சு சரி அம்மாட்டியே ஒரு விட கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறப்ப ஐஸ்வர்யா எதுக்கு அம்மா ரூம்லேருந்து வெளில போனோம், ஒரு வேளை இவங்க 2 பேரும் சேர்ந்து எதுவும் செஞ்சுருப்பாங்களா? ஏற்கனவே மீனாட்சி வந்து இது மாதிரி தானே பேசியிருந்தாங்க, அம்மாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், இல்லை அம்மாவோட மனசை ஐஸ்வர்யா வந்து ஏதாவது ஒன்று கிடக்கான்னு சொல்லியிருக்கணும். இவங்க 2 பேரும் என்ன பண்ணியிருப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்தேகத்தோடு போகிறாங்க. அம்மா எனக்கு ஒரு சந்தேகங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க அபிராமிகிட்ட. என்னப்பா, கடைசி நேரத்தில் தீபா வந்து இது மாதிரி சொல்லலாம் வாய்ப்பே இல்லை, யாரோ அவங்க மனசை வந்து கலைச்சிருக்காங்க, அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்? அவள் முடிவு, அவள் இது மாதிரி சொல்லிட்டா, அதுக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அம்மா நீங்கள் உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுறீங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆமாம் கார்த்தி, உனக்கு 1% கூட தீபா வந்து தகுதியே இல்லாத பொண்ணு. நட்சத்திராவை நான் பார்த்தது எல்லாம் ஓகே தான், ஆனால் அவள் தப்பான பொண்ணுன்னு தெரியாமல் போச்சு. தீபா நல்லவ, அதுக்குள்ளே நான் போகல. நல்லவளாக இருந்தால் மட்டும் போதுமா? நீ வெளி வாசல் எங்கேயா கூட்டிகிட்டு போகும்போது அவன் உன் பக்கத்தில் நிற்கும் போது 2 பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்ல வேணாமா? இதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆகும்? எனக்கு பிடிக்காத மருமக தான்ப்பா, என்ன நடந்தாலும் அவள் தான் வந்து தப்பே பண்ணலங்கிற மாதிரி நிரூபிச்சு காட்டியாச்சுமா. இன்னமும் பழசெல்லாம் சொல்லிட்டு இருந்தா அவங்க மனசு வேதனைப்படாதா? கார்த்தி, என் மனசில் பட்டது தான் நான் சொல்ல முடியும், மற்றவங்களுக்கு அதெல்லாம் பேச முடியாது. என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தான் ஆசைப்பட்றேன். என்னம்மா நீங்கள் வெளிப்படையாகவே இவ்வளோ பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ண முடியாதா? கொஞ்சம் தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்கள். தீபா கிட்டே நீங்களே பேசி பார்க்குறீங்களா? நானும் எதுக்கு அவகிட்ட பேசணும், என்னாலாம் முடியாது, நீ போய் ரெஸ்ட் எடுக்க கார்த்தி அப்படின்னு சொல்லி 2 பேரும் இந்த டாபிக் வச்சு பேசிகிட்டு இருக்கப்ப அருணாச்சலம் மாதம் வராங்க. அபிராமி, ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நம்ம பையன் நம்ம வயசுக்கு மேலே பக்குவமாக இருந்து யோசிக்கிறான், ஆனால் நீ சின்ன பசங்க மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க, அதான் பெரிய வித்தியாசமாக இருக்குது. இந்த விஷயத்தை விடுப்பா, உன் அம்மா என்றைக்குமே மாற மாட்டா. அவள் என்ன பிடிச்சிருக்காளோ அந்த முயலுக்கு 3 கால்னு இல்லை 2 கால்னு நினச்சா கூட ஆச்சரியப்பட்டுக்கல. நீ இங்கேருந்து போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்களா? உண்மையிலே யதார்த்தமாக நடந்த விஷயத்துக்கு சந்தோஷப்படுறாங்களா, இல்லை இவங்க தான் எதாவது ஒன்று பண்ணியிருக்கணுமா? ஒன்றுமே புரியல. மைதிலிக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லி மைதிலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தர்மலிங்கிட்ட ஃபோனை வந்து கொடுங்களேன். சார், உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய அவமானம் நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் எது வேணான்னு இருக்கலாம். தீபாவை நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். தீபா இனிமேட்டு அவள் என் பொண்ணே இல்லை தம்பி. நான் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு 5 லட்ச ரூபா கடனில் உடனெலாம் வாங்கி நல்லபடியாக கௌரவமாக வந்து தாலி பிடிக்கிற கூக்குற ஃபங்க்ஷனாக வந்து நடத்தணும் தான் ஆசைப்பட்டேன். என் சக்திக்கு மீறி செஞ்சுக்கிட்டு இருந்தேன் தம்பி. ஆனால் அவன் எங்களை மதிச்சாலாம், பெத்த அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஒன்றாவது செஞ்சுருப்பாளா? எல்லா சபையை கூட்டும் போது எனக்கு இந்த தாலியும் வேணாம் வாழ்க்கையும் வேணான்னா என்ன அர்த்தம்? எங்களெல்லாம் பார்த்தா நான் பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சிச்சா? இந்த நாள் வந்து நிரூபிக்கிறேன் தானே 6 மாதமாக உங்கள் வீட்லேயே வந்திருந்தா, இப்போ மட்டும் என்ன இது மாதிரி பேசியிருக்கான்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து கண்டாமனான்னு கத்துறாங்க. உங்களோட கோவம் எல்லாமே புரியுது, நான் இருந்தாலும் தீபாவுக்கு பண்ண சதி வேலையை கண்டுபிடிச்சேன், இதையும் நான் கைவிட்ட மாட்டேன், நான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. மாமா ஃபோனை கொடுங்க, நீங்களே வந்து தீபாவோட வாழ்க்கையை முடிச்சு வச்சுருவீங்க போல இருக்குன்னு சொல்லி மைதிலி ஃபோனை வாங்கி, நீங்கள் சொன்னபடி யாரோ அந்த வீட்டில் சதி வேலை பண்ணியிருக்காங்க, அது யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒன்று அபிராமி பண்ணியிருக்கணும், இல்லாட்டி ஐஸ்வர்யா பண்ணியிருக்கணும். உங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என்னது, அம்மாவை பற்றி கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. தீபா நல்ல பொண்ணாக இருந்தாலும்
உங்கள் அம்மாவோட மனசில் உங்களுக்கு தீபா வந்து ஏற்ற பொண்ணுங்கிற மாதிரி மனசில் வந்து ஒரு குறை இருக்குது. அந்த குறை கூட வெளிப்பட்டிருக்கலாம். தீபா கிட்ட கூட தனியாக வந்து பேசியிருக்கலாம் அபிராமி அம்மா. அது மாதிரி மைத்திலி வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோடு வேறு லெவலில் மாசாக போகுதுன்னே சொல்லலாம்.